அன்பு மாணவ செல்வங்களுக்கு கலாபாரதியின் வாழ்த்துக்கள் கூடி. இந்த கேள்வி பாருங்க. Why dimensional methods are applicable only up to 3 quantities? தமிழில் பார்த்தா பரிமாண முறையானது 3க்கு உட்பட்ட இயற்பியல் அளவுகள் உள்ள சமன்பாடுகளுக்கு மட்டுமே பொருந்தும் ஏன்? பிள்ளைகளுக்கு நம்மளோட காணொலியில் பாருங்கள், அதில் என்ன சார் சொல்லியிருப்பேன், ஒரு காணொலி கொடுத்துருப்பேன் கேட்டிங்கன்னா, டைமென்ஷனல் மெத்தட்ஸோடைய லிமிட்டேஷன்ஸை பற்றி நம்ம கொடுத்துருப்போம். ரைட், இல்லாட்டி உங்கள் புத்தகத்தில் அதை ஒரு தடவை வாசிச்சு பாருங்கள், இல்லை நம்ம காணொலியை ஒரு தடவை பாருங்கள். ரைட், அதில் நிறையா கொடுத்துருப்போம், பேசியிருப்போம். ஸோ அது ப்ராடக்டாக இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம ரிலேட் பண்ண முடியும். அடிஷ்னலாக இருந்தால் ஃபார் எக்ஸாம்பிள் S is equal to UT plus half AT square, இந்த மாதிரி ஃபார்முலாவில் நம்ம என்ன செய்ய முடியாது, டைமென்ஷனலாக நம்ம பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் என்ன செஞ்சுருப்போம், டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதில் அவங்க என்ன கேட்குறாங்க, 3 குவான்டிட்டி இருந்தால், ஆரம்ப காலத்தில் மெக்கானிக்ஸில் 3 குவான்டிட்டி தான் இருந்தது இல்லைங்களா, தட் இஸ் MLT, மாஸ், லென்த், டைம். ரைட், 3 குவான்டிட்டி இருந்தால் தான் டைமென்ஷனல் மெத்தட்ஸை அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற கேள்வி, இது சரியான கேள்வியாக சாரு கருதலை, நான் அப்படி நினைக்கல. ரைட், நான் சொல்லித்தர முயற்சி பண்ணுறேன், பிள்ளைங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். சப்போஸ் ஒரு அன்னோன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு அன்னோன் இருக்குது அப்படின்னா அதை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு ஈக்குவேஷன் போதும். புரிகிற மாதிரி சொல்கிறதுனா, ஃபார் எக்ஸாம்பிள் சே 3x இஸ் ஈக்குவல் டு 6 அப்படின்னு ஒரு ரிலேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே ஃபுல்லாக நம்மளுக்கு டைமென்ஷனல் அனாலிசிஸ் இப்படி தான் வரும். வந்துச்சுன்னா நமக்கு x இஸ் ஈக்குவல் டு 2, அப்போ ஒரு அன்னோன் இருக்குது, ஒரு ஈக்குவேஷன் இருக்குது, நம்ம சால்வ் பண்ணிட முடியும். அதே மாதிரி 2 அன்னோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் x + 2y இஸ் ஈக்குவல் டு 3, தென் 3x + y இஸ் ஈக்குவல் டு 6 இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் சால்வ் பண்ணிட முடியும். ஏன்னா இங்கே 2 அன்னோன் இருக்குது, 2 ஈக்குவேஷன் இருக்குது, சால்வ் பண்ணிட முடியும். அதே மாதிரி 3 அன்னோன் இருந்துச்சுன்னா அதை சால்வ் பண்ணுறதுக்கு 3 ஈக்குவேஷன் வேணும். 4 அன்னோன் இருந்தால் 4 ஈக்குவேஷன் வேணும். இதை ஜெனரலாக சொல்லப்படுதே ஒழிய இது இட் இஸ் நாட் ஃபெட்டாலிஸ்டிக், தலையெழுத்துப்படி கிடையாது. 3க்கு மேலே போனால் இதை பயன்படுத்தலாம். ஆனால் என்ன பிரச்சனை இருக்குன்னா, இட் இஸ் டிஃபிகல்ட். ஏன்னா ஈக்குவேஷனோட ஃபார்ம் யோசிச்சு பாருங்கள், 4 இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் XYZக்கு பதிலாக இன்னொரு வேரியபிள் இருக்கும். ஸோ 4 செட் ஆஃப் ஈக்குவேஷனை நீங்கள் என்ன செய்ய வேண்டியது இருக்கும், சால்வ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால தான் இது அப்ளிகபிள் நம்ம சொல்கிறோமே ஒழிய தலையெழுத்துப்படி என்ன கிடையாது, 3 குவான்டிட்டிஸ்க்கு மேலே போனால் சால்வ் பண்ண முடியாது அப்படின்னு இருப்பதாக சார் கருதவில்லை. இது என்னுடைய கருத்து பிள்ளைங்களா. இருந்தாலும் உங்களோட ஆசிரியர்கிட்ட நீங்கள் இதை பற்றி என்ன செஞ்சு பாருங்கள், விவாதிச்சு பாருங்கள். நீங்கள் ஏறத்தாழ ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய ஏராளமான லிட்ரேச்சரை சார் என்ன செஞ்சுருக்கேன், இதுக்காக ரெஃபர் பண்ணியிருக்கேன். எந்த ஸ்டாண்டர்ட் லிட்ரேச்சரில் இது என்ன செய்யலை, அவங்க ஒரு பாயிண்ட்டாக சொல்லலை. நம்மளுடைய இந்தியன் லிட்ரேச்சரில் மட்டும்தான் 2-3 இடங்கள் அதை கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன கொடுக்கல, அதற்கான காரணங்கள் அவங்களால கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கொடுக்க முடியவில்லை. சரியா பிள்ளைகளா? உங்களுடைய கமெண்ட்ஸை என்ன செய்யுங்க, சாருக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் அனைவருக்கும் கலாபாரதியின் அன்பு வாழ்த்துக்கள்.